ജീവാരി കല്യാണ ഉത്സവം. శ్రీనివాసాయ శ్రీనివాసాయ తే నమః హే నమః శ్రౌత శ్రౌత స్మార్త స్మార్త ఆదికం కర్మ ఆదికం కర్మ నిఖిలం నిఖిలం ఏన సూత్రితం ఏన సూత్రితం తస్మై తస్మై సమస్త సమస్త వేదార్థ వేదార్థ విదే విదే వికనసే నమః వికనసే నమః శృతి శృతి స్మృతి స్మృతి నదీ పూర్ణం నదీ పూర్ణం శాస్త్ర కల్లోల శాస్త్ర కల్లోల సంకులం సంకులం విష్ణు భక్తి విష్ణు భక్తి ఉదకం శుద్ధం ఉదకం శుద్ధం వందే శ్రీ వందే శ్రీ వికనోర్ నవం వికనోర్ నవం శుక్లాంబరధరం శుక్లాంబరధరం విష్ణుం విష్ణుం శశివర్ణం శశివర్ణం చతుర్భుజం చతుర్భుజం ప్రసన్నవదనం ప్రసన్నవదనం ధ్యాయేత్ ధ్యాయేత్ సర్వ విఘ్న సర్వ విఘ్న ఉపశాంతయే ఉపశాంతయే యస్యద్విరద యస్యద్విరద వక్త్రాధ్యాః వక్త్రాధ్యాః పారిషద్యాః పారిషద్యాః పరసతం పరసతం విఘ్నం విఘ్నం నిగ్నంతి విఘ్నంతి సతతం సతతం విశ్వక్షేణం విశ్వక్షేణం తమాశ్రయే తమాశ్రయే హరిః ఓం హరిః ఓం శ్రీ శ్రీ గోవింద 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 అద్య శ్రీ అద్య శ్రీ భగవతో భగవతో మహాపురుషస్య మహాపురుషస్య శ్రీ మహావిష్ణోః శ్రీ మహావిష్ణోః ప్రవర్తమానస్య ప్రవర్తమానస్య అద్య బ్రహ్మణః అద్య బ్రహ్మణః ద్వితీయ పరార్థే ద్వితీయ పరార్థే శ్రీ శ్రీ శ్వేతవరాహ కల్పే శ్వేతవరాహ కల్పే వైవస్వత వైవస్వత మన్వంతరే మన్వంతరే కలియుగే కలియుగే ప్రథమ పాదే ప్రథమ పాదే జంబోద్వీపే జంబోద్వీపే భరతవర్షే భరతవర్షే భరతఖండే భరతఖండే సఖాప్తే సఖాప్తే మేరోహ మేరోహ దక్షిణే పార్శ్వే దక్షిణే పార్శ్వే శ్రీ శ్రీ ఆదివరాహ క్షేత్రే ఆదివరాహ క్షేత్రే వెంకటాచలే వెంకటాచలే శ్రీ శ్రీ శ్రీనివాస శ్రీనివాస స్వామినః స్వామినః దివ్య సన్నిధౌ దివ్య సన్నిధౌ అస్మిన్ అస్మిన్ వర్తమానేన వర్తమానేన వ్యావహారిక వ్యావహారిక చాంద్రమానేన చాంద్రమానేన ప్రభవాది ప్రభవాది షష్టి షష్టి సంవత్సరానాం సంవత్సరానాం మధ్యే మధ్యే శుభనక్షత్ర శుభనక్షత్ర శుభయోగ శుభయోగ శుభకరణ శుభకరణ ఏవం గుణ ఏవం గుణ విశేషణ విశేషణ విశిష్టాయాం విశిష్టాయాం అస్యాం అస్యాం శుభతితౌ శుభతితౌ శ్రీ శ్రీ శ్రీనివాస శ్రీనివాస స్వామినః స్వామినః ప్రీత్యర్థం ప్రీత్యర్థం మమ మమ గోత్రోద్భవస్య ఇప్పుడు మీ యొక్క గోత్రము నామధేయస్య ఇప్పుడు మీ యొక్క పేరు ధర్మపత్ని సమేతస్య ఇప్పుడు మీ యొక్క భార్య పేరు సహకుటుంబానాం ఇప్పుడు మీ యొక్క కుటుంబ సభ్యుల పేర్లు మీ యొక్క కోరికలను ప్రార్థనలను స్వామివారికి విన్నవించుకోవాలి. సహకుటుంబానాం సహకుటుంబానాం క్షేమ క్షేమ స్థైర్య స్థైర్య ధైర్య ధైర్య వీర్య వీర్య విజయ విజయ అభయ అభయ ఆయు ఆయు ఆరోగ్య ఆరోగ్య ఐశ్వర్యానాం ఐశ్వర్యానాం అభివృద్ధ్యర్థం అభివృద్ధ్యర్థం ఇష్ట ఇష్ట కామ్యార్థ కామ్యార్థ సిద్ధ్యర్థం సిద్ధ్యర్థం ధర్మార్థ ధర్మార్థ కామ్యమోక్ష కామ్యమోక్ష చతుర్విధ
చతుర్విధ పురుషార్థ పురుషార్థ ఫలసిద్ధ్యర్థం ఫలసిద్ధ్యర్థం శ్రీ శ్రీ శ్రీనివాస శ్రీనివాస స్వామినః స్వామినః కరుణాకటాక్ష కరుణాకటాక్ష వీక్షణ వీక్షణ పరిపూర్ణ పరిపూర్ణ సిద్ధ్యర్థం సిద్ధ్యర్థం సత్సంతాన సత్సంతాన సౌభాగ్య సౌభాగ్య సిద్ధ్యర్థం సిద్ధ్యర్థం రాజద్వారే రాజద్వారే సర్వకార్య సర్వకార్య ఆనుకూల ఆనుకూల సిద్ధ్యర్థం సిద్ధ్యర్థం లోకక్షేమార్థం లోకక్షేమార్థం శ్రీ భూమి నీల శ్రీ భూమి నీల సమేతస్య సమేతస్య శ్రీ శ్రీ శ్రీనివాస శ్రీనివాస స్వామినః స్వామినః కళ్యాణోత్సవం కళ్యాణోత్సవం శ్రీ వైఖానస శ్రీ వైఖానస దివ్య దివ్య ఆగమోక్త ఆగమోక్త ప్రకారేణ ప్రకారేణ అహం అహం ఆచార్య ముఖేన ఆచార్య ముఖేన కారగిష్యే కారగిష్యే సర్వం సర్వం శ్రీ శ్రీ శ్రీనివాసార్పణమస్తు శ్రీనివాసార్పణమస్తు ஓம் நமோ வெங்கடேசாய. திருவேங்கடமுடையானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்திலே இவ்வளவு நேரம் நாம் சங்கல்ப மந்திரங்களை கேட்டோம். ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து கொண்ட அந்த பக்தர்களுக்காக அர்ச்சக சுவாமி அந்த சங்கல்ப மந்திரங்களை கூறினார். நாமும் கேட்டோம். இதோ திருமலை அப்பனுடைய திருக்கல்யாண காட்சியை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். வினா வெங்கடேசம் நனாதோ நனாதோ ஹரே வெங்கடேசம் பிரசீத பிரசீத என்று அந்த எம்பெருமானை சேவித்து கொண்டு இந்த கல்யாண உற்சவத்தை நாம் பார்க்கலாம். இந்த கல்யாண உற்சவத்தின் நேரடி ஒளிபரப்பின் வர்ணனையாளர் திருமதி ஏ அருணா. திருக்கோவில் அதாவது திருமலை கோவில் உள்ளே இருக்கும் சம்பங்கி பிராகாரத்தில் உள்ள கல்யாண மண்டபத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பினை இந்த கல்யாண உற்சவத்தில் நாம் சேவித்து கொண்டிருக்கிறோம். அர்ச்சக சுவாமி கூறிய சங்கல்ப மந்திரங்களை நாமும் கேட்டு அதன் பிறகு அந்த திருமலை அப்பனை சேவித்து கொண்டிருக்கிறோம். விஸ்வக்சேன ஆராதனை சுத்தி புண்ணிய வாஜனத்துடன் திருக்கல்யாண மகோத்சவம் ஆரம்பமாகிறது. ஏழ்மலையானே வேங்கடவனே கோவிந்தா கோவிந்தா என்று அந்த பகவானை சேவிக்கலாம். திருமலை அப்பனை நாம் சேவித்தோமானால் நம்முடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீருகிறது. அதுவும் கல்யாண உற்சவத்திலே கலந்து கொண்டால் நம்முடைய வீட்டிலே யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு நடைபெறும் என்று கூறப்படுகிறது. இவ்விதமாக அந்த பகவானுடைய திருக்கல்யாண உற்சவத்தை நாம் நிருபமகுண சிந்தோர் நித்யலக்ஷ்மி சமேதோ நிகில நிகம வேத்யோ நிஸ்துலோ வெங்கடேஷ நிஜசரண சமர்ச்சா சக்த பக்தோ கரக்ஷி நிவசத ஹிருதகே மே ஸ்வாங்கிரி பக்தின் விதன்மன் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சிவன்னம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகேத் சர்வ விக்னோ பிரசாந்தகே ததேவ லக்னம் சுதிரம் ததேவ தாரா பலம் சந்திரபலம் ததேவ வித்யா பலம் தெய்வ பலம் ததேவ லக்ஷ்மி பதே தேங்கேகம் ஸ்மராமி ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் கர்மணி கிளம் ஏன சூத்ததம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நம ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம் பகவதோ பலேனா பகவதோ வீர்யேனா பகவதஸ்தேஜசா பகவதக் கர்மணா பகவதானுக்ரஹீதோ பகவதானுத்யாதோ பகவன் ஜாத்வா பகவத் கர்ம கரிஷ்யாமி தத் பகவானுமன்யதாம் பிராணாநாகம்யா அஸ்யாம் சுவிதௌ ஸ்ரீ பகவதாக்னயா பகவத் கைங்கரி ரூபம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் அஸ்ய தேவதேவஸ்ய பகவதோ நாராயணஸ்ய ஸ்ரீயப்பதே புருஷோத்தமஸ்ய ஸ்ரீமதகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஏதத ஸ்ரீ சேஷாச்சல க்ஷேத்ர நிவாசினஹ ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ ஸ்ரீநிவாச சுவாமினஹ பிரீத்யர்த்தம் ஸ்ரீ வைகாஸ் பகவத் சாஸ்த்ரோக்த மார்கேண லோகக்ஷேமார்த்த க்ரியமாண வைவாஹிக மஹோத்சவ கர்மாங்கம் ரக்ஷாபந்தன கர்மாங்கம் சத்யோங்குரார்ப்பண கர்மாங்கம் உபாசனாக்னோ ஆகார கர்மாங்கம் மாங்கல்யாராதன கர்மாங்கம் பிரதான ஹோம கர்மாங்கம் ராஜஹோம கர்மாங்கம் சர்வோபகரண சுத்யர்த்தம் மிருத்யர்த்தம் சாந்த்யர்த்தம் அபிதயா சமுத்திர ப்ரோக்ஷணார்த்தம்
पुण्याहवाचनं करिष्ये आदो निर्विघ्नेन परिसमाभाप्यर्थं विश्वक्षेण आराधन करकाराधनं करिष्ये ओं धाराजु सप्त सुजमानशेषो सरत्सरित्सु परिपूरितेषु अपोऽपि गृह्णन् प्रतिपादकिष्ये गुणदत्तागं सर्वगं शर्म इदमापश्शिवा शुभतमा शान्ता शान्ततमा शुभा शुतमा पूता पूततमा पुण्या पुण्यतमा मेद्या मेद्यतमा अमृता अमृतरसाः पूता ब्रह्मपवित्रेण पूता सूर्यस्य रश्मिभिः एते शतं वरुणगे सहस्रं विघ्निगा पाशाविता पुरुत्रा तेभ्योन इन्द्रस्य विदोत विष्णुर्विश्वे देवा अमुञ्जन्तमृत स्वस्या कलके पाञ्चभूतिकमावाहयामि जले वरुणमावाहयामि प्रजे समावाहयामि रक्तामृतमावाहयामि जलस्पतिमावाहयामि वरुणाग्रमः इदमासनम् वरुणाग्रमः पाद्यं समर्पयामि अर्घ्यं समर्पयामि आचमनीयं समर्पयामि वरुणाग्रमः वरुणाग्रमः प्रजेसाग्रमः रक्तामृतराग्रमः गदस्पतये नमः वरुणाग्रमः गुडोपहारं निवेदयामि ताम्बूलं समर्पयामि वरुणाग्रमः सुप्रीतः सुप्रसन्नः विश्वक्षेणस्पृतो राजा भगवान् सर्वकर्मणः तस्मान्नान्योपासीता कर्मणां विघ्नान्तके आरम्भे कर्मणां मुष्टं विज्ञानां प्रसमागच्छ कुर्यात् स्वरिवारश्च विश्वक्षेणस्य पूजनम् ओम आग्नेयोगस्वात्जामहेत्ता विश्वेशदात्तमैतोनजुम्भो वैराजन्ते सुनिदत्तां वैशामदीशोपदानामनादिः यामेशस्तां दनितां दादो पद्माकरमण्डले ओं शक्सेनमावाहयामि ओं शान्तमावाहयामि ओं हरमावाहयामि ओमितमावाहयामि तत्पत्नीं सूत्रवतीमावाहयामि वामे जगामावाहयामि विश्वक्सेनाग्रमः इदमासनम् विश्वक्सेनाग्रमः पाद्यं समर्पयामि अर्घ्यं समर्पयामि आचमनीयं समर्पयामि विश्वक्सेनाग्रमः पुण्यपुष्पैः पूजयामि विश्वक्सेनाग्रमः शान्ताग्रमः हराग्रमः अमिताग्रमः सूत्रवत्यग्रमः जगाग्रमः विश्वक्सेनाग्रमः गुडोपहारं निवेदयामि ताम्बूलं समर्पयामि विश्वक्सेनाग्रमः सुप्रीतः वरदा भवतु भोग्नसुपुण्याहं वाचयिष्ये वाच्यतां सुपुण्याहं करोमि कुरुष्व कुसुदप्रोक्षितम् अस्तु प्रजापतिप्रगतां प्रगतां भगवान् प्रजापतिः साम्यन्तघोराणि साम्यन्तपापानि साम्यन्त्वादीतयः शुभानि वर्धन्तां वर्धन्तां शुभानि साम्यन्तघोराणि साम्यन्तपापानि साम्यन्त्वादीतयः शुभानि वर्धन्तां वर्धन्तां शुभानि साम्यन्तघोराणि साम्यन्तपापानि साम्यन्त्वादीतयः शुभानि वर्धन्तां वर्धन्तां शुभानि ओमतो देवा अवन्तनागतो विष्णुर्विचक्रमे पृथिव्या सप्तधामभिः इदं विष्णुर्विचक्रमे त्रयधानिते पदं समूढमस्य भागं सुरे त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोपादाभ्यः धर्माणि धारगण विष्णोः कर्माणि पश्यतगत व्रतानि पस्पसे इन्द्रस्सगज्जस्सखा तद्विष्णोः परमं पदकं सदा पश्यन्ति सूरयः दिवि वचक्षुरादतं तद्विप्रासोऽपि पण्यवो जाग्रवागं विस्विन्दते विष्णोर्यत्परमं पदं भद्रं कर्णेऽपि सुनगामदेवाः भद्रं पश्येवाक्षभुजत्राः स्थिरैरङ्गैः सुष्ठुवागं तस्तनूभिः यशेमदेवगितं यदायुः गतमिन्नुसरतो अन्तिदेवागत्रा नश्चक्राजरसं तनूना पुत्रा सौयत्रवतरो भवन्ति मानो मद्यारीषता गुर्गन्तोः अधरिजोरजितनन्दक्षमयुधर्माता सविता सपुत्रः विश्वे देवादितिः पञ्चजनामयुधर्जातमयुधर्जनित्वम् यत्पुण्यं नक्षत्रं तद्वत्कुर्वेदाभ्युषं यदा वै सूर्य उदेति अथ नक्षत्रण्णैति यावत् सूर्यो गच्छेत् यत्र जगण्यं पश्येत् तावत् कुर्वेत यत्कारी स्यात् पुण्याः एव कुरुते प्राणानागम्य सुनः प्रीत्यर्थं लोकक्षेमार्थक्रेमाण वैवाहिकमहोत्सवकर्माङ्गं पुण्याकर्मणि पुण्यां भवन्तो अब्रवन्तो पुण्याहं कर्मणोऽस्तु पुण्यां भवन्तो अब्रवन्तो पुण्याहं कर्मणोऽस्तु पुण्याहं भवन्तो अब्रवन्तो पुण्याहं कर्मणोऽस्तु स्वस्तन इन्दो भद्रस्वा स्वस्तनः पूषा विश्ववेदाः स्वस्तनस्ताक्षौरिष्णेमिजस्तनो बृहस्पतिर्ददातो प्राणानागम्य प्रीत्यर्थं लोकक्षेमार्थक्रमाण वैवाहिकमहोत्सवकर्माङ्गं पुण्याकर्मणि पुण्यां दस्तिं भवन्तो अब्रवन्त कर्मणे स्वस्ति पुण्यां दस्तिं भवन्तो अब्रवन्त कर्मणे स्वस्ति पुण्यां दस्तिं भवन्तो अब्रवन्त कर्मणे स्वस्ति हृद्यास्पहव्यै नमसोम सत्या मित्रं देवं मित्रधेयन्नोऽस्तु अनुराधान् विषावद्दगन्तः मृतञ्जीवमिव दस्सवीराः प्राणानागम्य
அந்த பகவானை நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். கல்யாண உற்சவத்திலே விஸ்வக்சேன் ஆராதனை சுத்தி புண்ணிய வாஜனத்தை தொடர்ந்து இப்பொழுது நாம் காண இருப்பது அங்குரார்ப்பண கைங்கரியம். இந்த அங்குரார்ப்பண கைங்கரியத்திலே அந்த பகவானை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அங்குரார்ப்பணம் என்பது திருமுலை சாற்றுதல் என்று பெயர். அந்த திருமுலை சாற்றுதலிலே மண் பாலிகைகளிலே நவதானியங்களை இட்டு அதிலே நீர் திருத்துழாய் சேர்த்து தேவதைகளை ஆவாகனம் பண்ணுவதே இந்த அங்குரார்ப்பண கைங்கரியத்தின் நோக்கம். அப்படி அந்த முளைகள், அதாவது அவன் நவதானியங்கள் முளை விடுவதால் அந்த கல்யாண வாழ்க்கை கூட நன்றாக இருக்கும் என்று ஒரு ஐதீகமாக செய்யப்படுகிறது. வைக்கான சாகம விதிமுறைப்படி திருமுளை சாற்றுதல் கைங்கரியத்தை சேவித்து கொண்டிருக்கிறோம்.
கல்யாண ஆஞ்சநேயர், அதாவது ஆஞ்சநேயரை நாம் சேவித்தோமானால் அவர் பிரம்மச்சாரி என்றுதான் நமக்கு தெரியும். ஆனால் அவர் மனக்கோலத்திலே காட்சி தருகிறாரா என்று பார்க்கும் பொழுது கல்யாண ஆஞ்சநேயரை தரிசித்தால் கிடைக்கும் என்றும், கல்யாண ஆஞ்சநேயருக்கு நம்முடைய ஆந்திராவிலே ஏராளமான ஆலயங்களும், தமிழ்நாட்டிலே கூட கல்யாண ஆஞ்சநேயர் ஒரு சில தலங்களிலே நாம் தரிசிக்கலாம். அப்படி ஆஞ்சநேயரை நாம் தரிசித்தோமானால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கை கூடும் என்றும் ஒரு கூறப்படுகிறது. அப்படி இந்த தலத்திலே தைலாபுரத்திலே கோவில் கொண்டிருக்கும் கல்யாண ஆஞ்சநேயருக்கு பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. இங்கே பிரசன்ன ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், விம்சதி புஜ அனுமன், பஞ்சமுக ஹனுமன், அஷ்டாதச புஜ அனுமன், சுவர்ச்சலா ஆஞ்சநேயர், சத்துர்புஜ ஆஞ்சநேயர், துவாத்ரிம் சத்புஜ ஆஞ்சநேயர், வானராகர ஆஞ்சநேயர் என்றும் இப்படி நவ ஆஞ்சநேயர்களாக அங்கு குடிகொண்டுள்ளார்கள். அதேபோல் அயோத்தியிலே ராமனின் தர்பாரிலே வசிஷ்டர் முதல பிரம்ம ரிஷிகளும் ராமலக்ஷ்மணர் முதலானோர் காத்திருக்கு வால்மீகி இந்த காவியத்தை சிறுவர்கள் ஏழ்த்து பாடினார்கள். லவகுசர்கள் என்ற அந்த ராமபிரானுடைய புதல்வர்கள். ஆம், அதாவது வால்மீகி ராமாயண அரங்கேற்றம் சகோதரர்கள் அனைவரும் கூட அவன் அடிக்கீழ் அமைதிய வடிவாக அனுமன் குற்றம் காண இயலாத அந்த காவியத்திலே எல்லோரும் லயித்திருக்க ஒருவர் மட்டும் சஞ்சலத்திலும் அச்சத்திலும் ஆழ்ந்தரம். யார் என்ன குற்றம் சொல்வார்களோ என்று பதற்றமில்லாமல் இருக்குமா என்ன? வால்மீகியின் அம்சத்திற்கு அச்சத்திற்கு காரணம் அஞ்சனை மைந்தன்தான் என்று கூறப்படுகிறது. இவ்விதமாக அந்த ஆஞ்சநேயரை சேவித்தால் கல்யாண நமக்கு பலம் தரும் என்றும் கூறுகிறார்கள். விஸ்வக்சேன் ஆராதனை சுத்தி புண்ணியவஜனம் அங்குரார்ப்பண கைங்கரியத்தை தொடர்ந்து இப்பொழுது ரக்ஷா பூஜை சேவிக்க இருக்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய, கோவிந்தா கோவிந்தா என்று பகவானை சேவிக்கலாம். இப்படி அந்த அஞ்சனை மைந்தன்தான் நவவியாக்கரண பண்டிதன். கிஷ்கிந்தா காண்டம், அரண்ய காண்டம், அயோத்திய காண்டம், பாலகாண்டம் என்று காவியத்தின் பெருமையுடைய அந்த வால்மீகிக்கு ஆனந்தம்தான். அதனால்தான் ஆஞ்சநேயரை அவ்விதமாக போற்றி பாடுகிறார். சேஷாகிரமஹ புண்ணியபுஷ்பை பூஜயாமி, சேஷாகிரமஹ சஹஸ்ரீஷாகிரமஹ அனந்தாகிரமஹ நகராஜாகிரமஹ சேஷாகிரமஹ குடோபஹாரம் நிவேதயாமி, தாம்பூலம் சமர்ப்பயாமி, சேஷாகிரமஹ சுப்ரீதா சுப்ரசன்னா வரதா பவது. ஓம் ஸ்வஸ்தினோ அமி தாமஸ நாபக ஸ்வஸ்தி தேவி திருநர்மணஹ ஸ்வஸ்தி பூஷா அசுரோ ததாதன ஸ்வஸ்தி த்யாவா பிருத்வீ சுசேதனா ஸ்வஸ்தகே ஏவ உப்ரவாமஹே சோமம் ஸ்வஸ்தி புவனஸ்ய கஸ்பதிஹி ப்ரஹஸ்பதிம் சர்வாகணம் ஸ்வஸ்தகே ஏ ஸ்வஸ்தகாதித்யாசோ பவந்துநஹ விஸ்வே தேவானோ அத்யா ஸ்வஸ்தகே வை ஸ்வானரோ வசரக்னி ஸ்வஸ்தகே தேவா அவந்த்ரவோ ஸ்வஸ்தகே ஸ்வஸ்தனோ ருத்ரபாத்தம் ஹாசஹ ஸ்வஸ்திமித்ரா வருணா ஸ்வஸ்திபத்யே ரேவதி ஸ்வஸ்திரி இந்திரஸ்யாக்னி ஸ்வஸ்தனோ ஆதிதே கிருதே ஸ்வஸ்தி பந்தா மனோச்சரேம சூர்யா சந்திரமசா ஆபிமா புனர்தாக்னதா ஜானதா சங்கமேமஹே ஸ்வஸ்தகிரம் தாக்ஷணுஷ்ணிமி மஹத்போதம் வாகசம் தேவதானாம் அசுராக்னமிந்திரசகம் சமத்ஸ்வ பிருஹத்ய சோணாவ விவாருகேமா அம் ஹோமச்ச மாங்கிரா சங்கையஞ்ச சுஸ்தியா ஆத்ரய மனசா சிதாட்சம் பிரேதவானிஸ்வரணம் பிரபத்யேசம் பாதேஷவ யன்னோஸ்தோ திவந்தே ராஜாவருணோ திவந்தேவோ பிருஹஸ்பதி திவந்த இந்தஸ்யாங்கஸ்ய ராஷ்ட்ரம் தாரகதாம் த்ருவம் சுபகம் சுபம். ஓம் நமோ வெங்கடேசாய். திருவேங்கடமுடியானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்தில் ரக்ஷா பூஜையை தொடர்ந்து நாம் இப்பொழுது ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை சேவிக்க உள்ளோம். ரக்ஷாபந்தனம் என்பது காப்பு கட்டுதல் என்று பெயர். எம்பெருமான் திருவேங்கடமுடியானுக்கும் அவருடைய வக்ஷஸ்தல நாயகிகள் ஸ்ரீதேவி பூதேவி பிராட்டிமார்களுக்கும் இப்பொழுது ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை செய்ய உள்ளார் அர்ச்சக சுவாமி. இவ்விதமாக அந்த லவகுசர்கள் ராமாயணத்தை பாடிக்கொண்டிருந்த பொழுது திடீரென்று கோபம் கொண்ட அந்த ஆஞ்சநேயர் கிஷ்கிந்தா காண்டஸ் சமாப்தகா என்று பாடி முடித்து அதன் பிறகு ஹன்மத் காண்ட ஆரம்பியத்தே என்று பாடினார்களாம். இருவரும் அந்த கேட்ட மாத்திரத்திலே ஆஞ்சநேயருக்கு கோபம் வந்துவிட்டது. கவிகளே நிறுத்துங்கள், இந்த சிறுவர்கள் பாடுவதை நிறுத்தச் சொல்லுங்கள் என்றாராம். தலைப்பை திருத்தும், இல்லை என்றால்
உம்மை கடலில் வீசிவிடுவேன் என்றும் அந்த கவிஞரை பார்த்து கர்ஜித்தாராம் ஆஞ்சநேயர். எதற்காக இவ்வளவு கோபம் கொள்கிறார் ஆஞ்சநேயர் என்று யாருக்குமே புரியவில்லையாம். அது எப்படி இருக்கும் நடக்கும் என்று எதிர்பார்த்த வால்மீகி, ஆஞ்சநேயரே எதற்காக, அஞ்சனை மைந்தர் எதற்காக காவியத்திலே என்ன குற்றம் கண்டீர்கள் என்று கேட்க, முக்திக்கு வித்தாகும் புனிதமான ராமசரித்திரத்திலே ஒரு காண்டத்திற்கு தலைப்பாக இந்த பாமர குரங்கின் பெயரை சூட்டுதல் பொருத்தம் இல்லாதது, பொறுத்து கொள்ள முடியாதது, பெருங்குற்றம் என்றானாம். அதாவது எதற்காக என்றால், அந்த இராம சகோதரர்களின் பாலலீலையை சொல்வது பாலகாண்டம், அயோத்தியாவின் சரித்திரத்தை அடங்கியது அயோத்தியா காண்டம், கானகத்திலே வாசம் செய்து அண்ணல் அடியெடுத்து நடந்தது அரண்யம் காண்டம் என்றும், சம்பவங்களை தொடர்ந்து சொல்வது அரண்ய காண்டம், கிஷ்கிந்தை வந்தது முதல் நடந்தவற்றை சொல்வது கிஷ்கிந்தா காண்டம். அப்படி பார்க்கும் பொழுது ஹனுமன் தொடர்பான வீர தீரங்களை சொல்வது ஹனுமத் காண்டம் என்று தானே வைக்க முடியும். இதிலே என்ன தவறு என்று கேட்டாராம் வால்மீகி. தாசானுதாசனாக ராமபிரானின் திருப்பெயர் முழங்கும் விரதம் பூண்ட இந்த அடிமையின் பெயரை ராமசரித்திரத்திலே வைப்பது தகாது, உடனே அதை நீக்கி வேறு பெயரை சூட்டுங்கள் என்றாராம் ஆஞ்சநேயர். ஹனுமன் அடம்பிடிக்க வால்மீகி வேறு வழியின்றி ராமபிரானிடம் கண்களாலேயே கெஞ்சினாராம். ராமனுக்கோ தர்ம சங்கடம், ஆதி கவியை சமாளிப்பதா அல்லது தன் முரட்டு பக்தனை சமாளிப்பதா என்று. திடீரென வால்மீகிக்கு ஒன்று நினைவில் வந்ததாம். அவருக்கு பிரம்மதேவர் ஒருமுறை வரம் ஒன்று கொடுத்திருந்தார், ரகசியமானதும் கூட உமக்கு புலப்படும் என்பதே அந்த வரம். ஹனுமனின் பெயரை காண்டத்திற்கு சூட்ட வேண்டும், ஹனுமனையும் கோபப்படுத்தக்கூடாது. அப்பொழுது அவருடைய மனதிலே ஒரு பெயர் தோன்றியதாம். ஹனுமனே, உன்னுடைய இஷ்டப்படி இந்த காண்டத்திற்கு சுந்தர காண்டம் என்ற பெயர் சூட்டுகிறேன், ஆட்சேபனை இல்லையே என்றாராம். ஒப்புக்கொண்டார் ஆஞ்சநேயர். அவையும் ஆமோதித்தது, சுந்தர காண்டம் தொடர்ந்தது. இவ்வாறாக அந்த சுந்தர காண்டத்தின் நிறையும் பொழுது இதி சுந்தர காண்டக சமாப்தகா என்று அந்த சிறுவர்கள் பாடினார்களாம். அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாராம் ஆஞ்சநேயர். அப்படி ஆஞ்சநேயர் சேவிக்கும் அந்த ராமபிரான் ஆகிய எம்பெருமான் திருவேங்கடமுடையானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்திலே பெருமாளுக்கு ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை முடித்தார் அர்ச்சக சுவாமி. இப்பொழுது பிராட்டிமார்களுக்கு அந்த ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை செய்ய உள்ளார் அர்ச்சக சுவாமி. இவ்விதமாக அந்த சுந்தர காண்டத்தை கேட்டு முழுதும் ஒன்று தோன்றியது, ஏன் கவியே காண்டம் முழுவதும் ஹனுமனின் வீரம் தானே வருகிறது, எங்குமே சுந்தரம் என்பதற்குரிய அழகே தெரியவில்லையே, பிறகு எதற்கு அந்த காண்டத்திற்கு சுந்தர காண்டம் என்று சூட்டினீர்கள் என்று கேட்டால், அதற்கு வால்மீகி கூறினாராம். உண்மையே அறிந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது வால்மீகி. இந்த காண்டத்திலே ஹனுமானின் சாகசம் முழுதுமே வருவதால் அவர் பெயர் சூட்டுவதே பொருத்தம், அதுதான் கவியினுடைய தர்மமாகவே அஞ்சனாதேவி ஹனுமனுக்கு இட்டு அழைத்து செல்ல பெயரே இந்த காண்டத்திற்கு சூட்டினேன் என்றாராம் வால்மீகி. ஹனுமனுக்கு சுந்தரன் என்ற பெயரும் உண்டு என்பதை சபையோர் அனைவரும் அறிந்திருக்கவில்லை, ஹனுமனுக்கும் கூடத்தான் தெரியாது. ஏதோ வால்மீகி விம்புக்கு சொல்கிறார் என்று நினைத்து சபையோரை போல் ஹனுமனும் எண்ணினாராம். ஆனால் உண்மையில் சுந்தரன் என்ற பெயர் ஹனுமனுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. அப்படி ஹனுமன் சேவித்து கொண்டிருக்கும் அந்த ராமபிரானாகிய திருவேங்கடமுடையானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்திலே ஸ்ரீதேவி பிராட்டிக்கு ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் அர்ச்சக சுவாமி. லக்ஷ்மீ ரமண கோவிந்தா கோவிந்தா என்று அடுத்து பூமி பிராட்டிக்கு ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை செய்ய உள்ளார் அர்ச்சக சுவாமி. பூமி பிராட்டி என்பவள் பொறுமையே தன்னுடைய அணிகலனாக வைத்து கொண்டு அனைவரிடத்திலும் பாசத்தை பொழிந்து தன்னுடைய பொறுமையை கடைபிடிப்பவள். அப்படிப்பட்ட அந்த நாச்சிமார்களுக்கு இதோ இப்பொழுது ரக்ஷாபந்தன் கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் அர்ச்சக சுவாமி. அந்த சேவையை நாமும் சேவித்து கொண்டிருக்கிறோம். இவ்விதமாக மாலை நேரம் வால்மீகியிடம் சென்ற ஹனுமந்தன் தன்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்தினன். அவரோ, உம் அன்னை அஞ்சனையே கேட்டு செல்லு என்று சொன்னாராம். பெருத்த எதிர்பார்ப்பில் ஒரே தாவலில் அஞ்சனை மலை சென்ற ஹனுமன் தன்னுடைய தாயின் திருவடிகளை வழங்கி எழ, வா சுந்தரா என்று ஹனுமனுக்கு தூக்கி வாரி போட்டான். தனக்கு இப்படி ஒரு செல்லப்பெயர் உண்டா என்றும், தாத்ரி ரமண கோவிந்தா கோவிந்தா, பூமி பிராட்டிக்கும் ரக்ஷாபந்தன கைங்கரியத்தை செய்தார் அர்ச்சக சுவாமி. ஓம் நமோ வெங்கடேசாய, இதோ
அர்ச்சக சுவாமியும் தன்னுடைய கரத்திலே ரக்ஷையை கட்டி கொண்டு மேற்கொண்டு அக்னி பிரதிஷ்டை ஹோமத்தை செய்ய உள்ளார். அதையும் நாம் சேவிக்கலாம். இவ்வாறாக இதனால்தான் சுந்தரா காண்டத்தின் பலசுருதி என்று சுந்தரே சுந்தர சுந்தர யாசிய சுந்தரம் கர்ம கத்தியதே படனா சிரவான் சிரவணாச்சாபி சர்வ சௌபாகிய பாக் பவேத் என்று சுந்தர காண்டத்திலே சுந்தரன் என்ற ஹனுமன் சேவிக்கும் அந்த அழகு கைங்கரியம் கூடுவதால் தான் சுந்தரா காண்டத்தை படித்தாலும் கேட்டாலும் சகல சௌபாகியங்களும் உண்டாகும் என்று விளக்கினாராம் வால்மீகி. அப்படி நாமும் திருமலையிலே தினமும் சுந்தரகாண்ட பாராயணத்தை சேவித்து கொண்டிருக்கிறோம். இதோ இப்பொழுது அக்னி பிரதிஷ்டை ஹோமத்தை நாம் சேவிக்க உள்ளோம். அக்னியை ஆவாகனம் செய்கிறார்கள் திருக்கல்யாண மகோத்சவத்திலே. ஓம் நமோ வெங்கடேசாய. ஆகார கர்ம கரிஷ்யே வாம் யே தோன்விந்திரம் ஸ்தமா ஆம் சுத்தம் சுத்தேன சாம்னா சுத்தை ருக்தைர்வா ஆவருத்வாம்சம் சுத்த ஆசீர்வா ஆன்னமத்தோ இந்திரோ நாகிஷுமி சௌமிய மயி தேவாதிரவிடமாகஜந்தாமயாச்சீரஸ்தூர்வேரிஷ்டாஸ்யாமூர்வாசவீராஹுமஸ்யமேஜம்பாப்மானமஜமானோ சுவான சந்தோஷன்னோ மாதா பிதவீ தோகசாதா சண்டிலே பூமிமாவாஹயாமி வருஷப்தருஷீணா வாஹயாமி ரேகாகாம் ஸ்கந்தமாவாஹயாமி கரணே பித்ரூணா வாஹயாமி தத்ஸவதுர்வரே ஏன்யம்பர்கோ தேவஸ்ய தீமஹி ரிகாயோன ப்ரசோதகாத் ஜாதவேதோ புவனஸ்நிவசோ கஜ்ஜனிஷ்யதே அக்னிமஸ்வத்தா விவாகும் சுனீ கர்ப்பார்ஜன கன்யாமகோ பூஹ கிருதப்ரதேகோ கதயோனிரக்னேர் கிருதைஸ்வித்தோ கிருதமஸ்யான்னம் சிகராயக்ஷிதேவான் சோமோ தேனுகம் சோமோ அர்வந்த மாசகம் சோமோ வீரம் கர்மண்யம் ததாதோ சாதன்யம் விதத்யகம் சபே சுடதாதஸ்மை ஓம் சோமமாவாஹயாமி யஜ்ஞாங்கமாவாஹயாமி இந்துமாவாஹயாமி சந்திரமாவாஹயாமி சோமாய நமஹ இதமாசனம் பிரம்ம சோமாதிப்யோ நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பிரம்ம சோமாதிப்யோ நமஹ புண்ய புஷ்பை பூஜயாமி பிரம்மசோமாதிப்யோ நம குடோபஹாரம் நிவேதயாமி தாம்பூலம் சமர்ப்பயாமி பிரம்மசோமாதிப்யோ நம சுப்ரீதா சுப்ரசன்னா வரதா பவதோ பிரம்மன் ப்ரோக்ஷிஷ்யாமி சோம ப்ரோக்ஷிஷ்யாமி ப்ரோக்ஷ யக்னம் தேவதா வத்தகத்தம் நாக சதுஷ்டேஜமானோ அஸ்து சப்தருஷீணாகம் சுகிருதாம் இத்திர லோகஸ்தத்ரேமம் யக்ஞமஜமானஞ்சி தேகி ஓம் ப்ரோக்ஷ பாத்ரா தாதாவ மாதாகா ஆதித்யவ்யஞ்சனமசி உன்னாம் பிரசந்தாஸ்திரணாமி விஷ்ணோஸ்தூபோசி இதி ப்ராச்யாம் தட்சிணதோ விஷ்ணோஸ்தூபோசி உத்தரதோ விஷ்ணோஸ்தூபோசி பச்சிமதோ விஷ்ணோஸ்தூபோசி பரஸ்தன்னகூர்ச்சேஷு விஷ்ணுமாவாஹயாமி மகாவிஷ்ணுமாவாஹயாமி ரதா விஷ்ணுமாவாஹயாமி வியாபிநாராயணமாவாஹயாமி ஸ்ருதாசி கிருதாசி த்ருவாசி தாருணாசி வானஸ்பத்யோஜி தேவேப்யஶுந்தஸ்வா பிருதவ்யாபோ கிரகீஷ்யாமி பிரதிபாத்திரோமாவாஹயாமிஷப்பாத்திரேதாகி தட்சிணப்பிரணிதோ பிராமண தீர்த்தேன ஓம் பிரஜாஜமாவாஹயாமி பிரம்மாணமாவாஹயாமி இந்திரமாவாஹயாமி அக்னிமாவாஹயாமி சோமாவாஹயாமி அக்னிமாவாஹயாமி சோமாவாஹயாமி
अग्निशो मानावाहयामि प्रजाजमावाहयामि ब्रह्माणमावाहयामि इन्द्रमावाहयामि वसुनावाहयामि मृतमावाहयामि रुद्रानावाहयामि अपौपस्पृश्या ओं श्रीविष्णुमावाहयामि बृहस्पतिमावाहयामि मित्रमावाहयामि वरुणमावाहयामि आदित्यानावाहयामि अश्विनामावाहयामि पूषणमावाहयामि गक्षमावाहयामि सोमावाहयामि उपासरिज्ञमावाहयामि विश्वान् देवानावाहयामि सर्वदेवानावाहयामि आज्यपात्रे प्रजापतिष्णुरूपामि विमणेष्णुरूपामि इन्द्राजष्णुरूपामि अग्नेजष्णुरूपामि सोमाजष्णुरूपामि अग्नेजष्णुरूपामि सोमाजष्णुरूपामि अग्निशमाभ्यष्णुरूपामि प्रजापतिष्णुरूपामि विमणेष्णुरूपामि इन्द्राजष्णुरूपामि सोमाजष्णुरूपामि विश्वेभ्यो देवेभ्यष्णुरूपामि सर्वदेवेभ्योजष्णुरूपामि आज्यं त्रिप्रतिश्रयामि चरुं त्रिप्रतिश्रयामि अग्ने ज्योतिरसि स्वाहा अमृतमसि वारुणमसि अंतरगम वक्ष अंतरिता अरातक प्रत्युष्टक रक्ष प्रत्युष्टा अरातक चित्पतिस्थापना तच्छिद्रेण पवित्रेण वसो सूर्य सरस्व स्वाहा वाक्पतिस्थापना तच्छिद्रेण पवित्रेण वसो सूर्य सरस्व स्वाहा देवस्था सवितापना तच्छिद्रेण पवित्रेण वसो सूर्य सरस्व स्वाहा सरसंपूर्णा वासमितो गृहीत्वा मूलाग्राभ्यां कृतज्ञस्पर्शयित्वा अभ्यर्च्य अक्षत इमामे अग्नेष्टका देरवस्सन्तो आद्यमे अग्नेष्टका देरवस्सन्तो सूर्यविरामे अग्नेष्टका देरवस्सन्तो इन्द्राग्रमः अग्नये नमः यमाग्रमः सूर्यगे नमः वरुणाग्रमः वायुवे नमः कुबेराग्रमः ईशानाग्रमः अग्नये नमः जदवेसे नमः सहोजसे नमः जराप्रवे नमः नर्यापसे नमः पंक्तिरासे नमः विसर्पिणे नमः वैश्वानराग्रमः यज्ञपुरुषाग्रमः अवितेरमन्यस्वान् अनुतेरमन्यस्वान् सरस्तेरमन्यस्वान् देवसविदप्रसुवान् ॐ अहंतयत्मा आत्मा जदवेदस्तेनेत्यसमर्थसुदेर्थमर्थगतास्मान् मृगावृतमर्थसेनान्नाद्येन स्मेतयस्वाहा आघारगमने ब्रह्मन् सोमर्दमाधात्से आधत्स्वा अग्नये स्वाहा सोमाय स्वाहा अग्निशोमाभ्याग स्वाहा प्रजापतये स्वाहा ब्रह्मणे स्वाहा इन्द्राय स्वाहा वसुभ्य स्वाहा मरुद्भ्य स्वाहा रुद्रेभ्य स्वाहा आपौपस्पृश्या ओं श्रीविष्णवे स्वाहा बृहस्पतये स्वाहा मित्राय स्वाहा वरुणाय स्वाहा आदित्येभ्य स्वाहा अशुभ्यां स्वाहा पूष्णे स्वाहा कक्षाय स्वाहा अकृते सोमाय स्वाहा औपासनयज्ञाय स्वाहा विश्वेभ्यो देवेभ्य स्वाहा सर्वदेवेभ्य स्वाहा दर्व्याभिगार्ग्या चरुं सावित्र्या गृहीत्वा जुक्त्वा व्याकुतिर्जुहोति ओं भूस्वाहा ओं भुवस्वाहा ओकं स्वस्वाहा ओं भूर्भुवस्वस्वाहा हृदयनमकुस्ताः हृदयनमकुस्ताः स्वस्तेनमकुस्ताः देवसंविधप्रासाभिः अस्यां स्मृतौ श्री श्रीनिवासमुनः प्रीत्यर्थं लोकक्षेमात् क्रियमाण वैवाहिकमहोत्सवकर्माङ्गमुपासनाग्नौ आकारान्तेश्वरलोपे मन्त्रलोपे क्रियालोपे द्रव्यलोपे खलुपर्यासे कनुपर्यासप्रायश्चित्तार्थं मतो ज्योतिष्णौ उदर्घोष्येम् हृदयमन्यस्वान् हृदयमन्यस्वान् स्वस्तिरमन्यस्वान् देवसविधप्रसुवान् वं अतो देवा अवन्तनागता विष्णुचक्रमे पृथिव्या सुता विस्वाहा इदं विष्णुचक्रमे त्रेधानुदते पदं समूढमस्य भागं सुरे स्वाहा त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोपादाभ्यः धर्माणि धारयन् स्वाहा विष्णो कर्माणि वृतानि विस्पदे इन्द्रसृजस्सखा स्वाहा तद्विष्णो परमं पदकं सदा पश्यन्ति सूर्यः द्विभुजक्षुरायुधग्स्वाहा तद्विप्रासायु पञ्जमो जाग्रवागम संविन्दते विष्णो यत्परमं पदग्स्वाहा ओं भूस्वाहा ओं भुवस्वाहा ओकं शुभस्वाहा ओं भूर्भुवस्वस्वाहा हृदयनमकुस्ताः हृदयनमकुस्ताः स्वस्तिनमकुस्ताः देवसवितप्रासाभिः అటువంటి సతి నీకు నమరే అటువంటి సతి నీకు నమరే నాయకుడా అటువంటి సతి నీకు నమరే నాయకుడా తటుకన నీకే తగు తగునయ్యా అటువంటి సతి నీకు నమరే నాయకుడా తటుకన నీకే తగు తగునయ్యా అటువంటి సతి నీకు నమరే
का सारे को दूर का मेलु पुना आनलु मीर का चलमुलनु रका सारे को दूर का मेलु पुना आनलु मीर का पति तो केलयु चुके रक तलपुलो में लगू तरुणी हो जान किला किला पति तो केलयु चुके रक तलपुलो में लगू तरुणी हो जान అటువంటి సతి నీకు నమరే నాయకుడా తటుకన నీకే తగు తగు నయ్యా అటువంటి సతి నీకు నమరే చూపక పంతానయే పక మొగి తప్పులు కడుమోపక పగటులు చూపక పంతానయే పక మొగి తప్పులు కడుమోపక గడు సేసి వెడయాసలు రేపక నిగిడి రతి గలయు నెలతవో జాన అగడు సేసి వెడయాసలు రేపక నిగిడి రతి గలయు నెలతవో జాన అటువంటి సతి నీకు నమరే నాయకుడా తటుకన నీకే తగు తగు నయ్యా అటువంటి సతి కాళేశ్వరం బ్రహ్మాద్యర్చిత పాదపద్మయుగలం లోకైకనేత్రోత్సవం వాసిష్టై సనకాదివిర్మునిగణై సంస్తూగ్యమానం సదా భక్తానామఖిలార్తదాగినమహం శ్రీవేంకటేశం గురుం అధభగవతో మహాపురుషస్య శ్రీమదాదినారాయణస్య అచింత్యా పరిమితశక్త్యా భ్రియమానస్య మహాజలోకస్య మధ్యే పరిభ్రమమానానాం అనేకకోటి బ్రహ్మాండానాం ఏకతమే పృథివ్యాప్తేజో వాయురాకాశమగదహంకారం వ్యక్తవ్యక్తసప్తావరణీరావృతే అస్మిన్ మగతి బ్రహ్మాండే ఆదారశక్తిశ్రీవరాహ కూర్మానంతాష్ట దిగ్గజో పరిప్రతిష్ఠితానాం అతల వితల సుతల తలాతల రసాతల మహాతల పాతాళాఖ్య సప్తలోకానాం ఊర్ధ్వభాగే భూలోకే భువర్లోక సువర్లోక మహర్లోక జనోలోక తపోలోక సత్యలోకాఖ్య షల్లోకానాం మదోభాగే మహానాలాగమానస్య పణిరాజస్య శేషస్య సహస్రపనామణిమండలమండితే ఐరావత పుండరీక వామన కుముదాంజన పుష్పదంత సార్వభౌమ సుప్రతీకాఖ్య అష్టదిగ్దంతీ శుండాత్తుండోత్తంభితే అమరావతి తేజోవతి సంయమణి రక్షోవతి సింధుమతి గంధవత్ జలకావతి యశోవతీతి అష్టదేవపురి విరాజితే ఇంద్రాగ్నీయమణిరితి వర్ణవాయు కుబేర ఈశానాఖ్య అష్టలోక పాలక పరిపాలితే లోకాలోకాచలవలగితే లవణేక్షుసురా సర్పిర్దది క్షీరశుద్ధోదకాఖ్య సప్తార్ణవ పరివృతే
जम्बोप्लक्ष कुशक्रौंच शाकशाल्मलिपुष्कराख्य सप्तद्वीपद्वीपिते महेन्द्रमलय सख्य सुक्तिम सुदृक्षवत् विन्ध्यपारिगात्राख्य सप्तकुलपर्वत विराजिते भारत किं पुरुष हरीलावृतभद्राश्वकेतुमाल हिरण्यकरमणक कुरु वर्षाख्य नववर्षाणां मध्ये भरतवर्षे इंद्रकसेरुताम्रकबस्ति पुण्णाकगन्धर्व सौम्यवर्णभरताख्य नवखण्डानां मध्ये भरतखण्डे महासरोरुहाकार पञ्चाशत्कोटियोजन विस्तीर्ण भूमण्डले लक्षगोजन विस्तीर्ण जम्बूद्वीपे दण्डकारण्ये प्रजापतिक्षेत्रे कर्मभूमौ अवंती कुरुक्षेत्रादि समभूमध्यरेखाया पूर्वदिग्भागे मेरोः दक्षिणे पार्श्वे श्री आदिवराह क्षेत्रे वेंकटाचले सकल देवता सन्निधौ मम अनेक जन्मसु इह जन्मनि च एतत्क्षणपर्यन्तं बाल्ययौवन कौमार वार्धकेषु अगसि प्रकाशे च आवृत्त अनावृत्त महापातकादि समस्त दुरुतक्षगार्धं दशपूर्वेषां दशापरेषां मद्वंस्यानां मातृवंस्यानां सर्वेषां पितॄणां कुम्भीपाकलोहित धामा तपसंगात कालसूत्रादि विविधेभ्यो महाघोरेभ्यो नरकेभ्यः उत्तीर्य श्रीहरिलोके निवासद्यर्थं द्विगुणीकृत अग्निष्टोम उक्त्यषोडशवाजपेय अतिरात्र सप्तसोम श्रीविकनो मुनीन्द्र मतानुसारिभिः भृग्वादिभिः मन्वादिभिः वसिष्ठादिभिः दिव्यमहर्षिभिरुक्त गृह्यधर्मशास्त्र पुराणेतिहास प्रतिपादित कन्यादानकल्पोक्त सकलफलावाप्त्यर्थं कन्यादानं करिष्ये अस्य श्रीमदादिनारायणस्य अनेककोटिब्रह्माण्डनायकस्य अनन्तकल्याणगुणगणगाम्भीर्यस्य दिव्यमङ्गलविग्रहस्य सुदर्शन पांचजन्य कौमोदकी नंदक शारंगादि दिव्य पंचायुधरस्य श्रीमत वैकुंठनायकस्य श्रीमद् वैकार्ष भगवत् शास्त्रोक्त मार्गेण आंगीरस भारगस्पत्य भारद्वाज त्रिगारुषेय प्रवरान्वित भारद्वाज गोत्रोद्भवस्य पंचव्यूह विभेदेन प्रवर्तमानस्य परतत्व विभव व्यूह अंतर्यामी अर्चावतार स्वरूपस्य श्री महाविष्णोः परब्रह्मणो नत्रे आंगिरस भारगस्पत्य भारद्वाज त्रिगारुषेय प्रवरान्वित भारद्वाज गोत्रोद्भवस्य जगत्कारणभूतस्य मूल प्रकृते स्वकीयमानस्य त्रिगुणात्मकस्य गुणत्रय कर्मणो ख्यातिवशात् उत्पत्तिस्थले कारणभूतस्य श्री महाविष्णोः परवासुदेव शर्मणः पौत्राग आंगेरस भारगस्पत्य भारद्वाज त्रयारुषेय प्रवरान्वित भारद्वाज गोत्रोद्भवस्य समस्त देवता निकुटमकुटगमनिगण विजृंभित पादारविन्दस्य अर्चावतारोगत प्रद्युम्नावतारस्य श्री महाविष्णोः आदिनारायणशर्मणः पुत्राग आंगीरस भारगस्पत्य भारद्वाज त्रिगारुषेय प्रवरान्वित भारद्वाज गोत्रोद्भवाग भक्तलोकपरिपालनाग किरीटहार केयूर दिव्याभरणभूषिताग श्रीवत्सांगित वक्षस्काग दिव्य कौस्तुभालंकृताग दिव्य पीतांबरधराग दिव्य माल्योशोभिताग प्रपन्न पारिजाताग निजावताराग स्वर्ण गरुडवाहनारूढाग अचिंत्याद्भुत नित्य यौवन स्वभावलावण्य तेजो रत्नाकराग सकल शाकाध्यागिनो अखिलोक पवित्र गोत्राग
शरण नक्षत्र मकर रासो जाता श्री श्रीनिवास स्वामी परब्रह्मणे वराग्या ऋग्यजुस्सामादर्वण सकल वेदाद्यागिनी भार्गवच्यवण आप्नवान आयुर्वेदल पंचारुषेय प्रवरान्वित भार्गव सगोत्रोद्भवी सर्वालंकारवती प्रातुनाम सुरांगना संसेवित पादारविंदां श्री महाविष्णोः वक्षस्थलनिवासिनी आनंद गुणात्मिकां मूल प्रकृति रूपां उत्तर फल्गुणी नक्षत्रे कन्या रासौ जातां भृगो संकल्पतनकां श्रीदेवी नाम्नी इमां कन्यां प्रणीत्वं प्रणीमहे दास्यामि ऋग्यजस्सामादर्वण सकल वेदाद्यागिनी काश्यप आवत्सारणैद्रवत्रगारुषेय प्रवरान्वित काश्यप सगोत्रोद्भवी सर्वालंकारवती सकल सुरांगना संसेवित पादारविंदां श्री महाविष्णोः अत्यंत मनोहरीं अत्यंत सौंदर्यवतीं बहु श्यामलांगी रेवती नक्षत्रे मीनरासौ जातां कश्यप प्रजापते संकल्पतनकां भूदेवी नाम्नी विमां कन्यां प्रणीत्वं प्रणीमहे दास्यामि कन्यां कनकसंपन्नां कनकाभरणैर्भूषितां दास्यां विष्णुवेतव्यं ब्रह्मलोकजगीषया कन्यां स्वलंकृतां साध्वीं श्रीलाघुसुमेधसे प्रयतोऽहं प्रगच्छामि धर्मकामार्थसिद्धये विश्वंभराः सर्वभूताः साक्षिणः सर्वदेवतां इमां कन्यां प्रदास्यामि प्रीणात कमलापतिः कन्यादानमुहूर्तस्य मुहूर्तोऽस्तु ஓம் நமோ வெங்கடேசாய. திருவேங்கடமுடையானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்திலே அக்னி பிரதிஷ்டை ஹோமம், மதுபர்க்க பூஜை, திரை பிடித்தல், வஸ்திர சமர்ப்பணம் மற்றும் மகா சங்கல்பம், கன்னியாதானம் ஆகிய கைங்கரியங்களை சேவித்தோம். இப்பொழுது மாங்கல்ய பூஜையை சேவிக்க இருக்கிறோம். நாச்சிமார்களுடைய கழுத்திலே அணிவிக்க வேண்டிய இந்த மாங்கல்யங்களுக்கு முறையே பூஜை செய்கிறார் அர்ச்சக சுவாமி. அந்த மாங்கல்யங்களை நாமும் சேவிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் கோவிலிலே மார்கழி மாதம் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பகல் 10 திருநாட்கள் முதல் ஆண்டாள் தன்னுடைய பிறப்பிட வம்சாவளியினரான பட்டர் வீட்டிற்கு செல்வது வழக்கமாம். அப்படி கணவருடன் தாய் வீட்டிற்கு வரும் இருவரையும் பெரியாழ்வார் வந்து வழிவந்த வேதபிரான் பட்டர்கள் வரவேற்பார்களாம். இந்த வைபவத்தின் பொழுது ஆண்டாள் ரங்கமன்னார் இருவருக்கும் விருந்தாக வெள்ளப்பாகு சேர்த்த கொண்டை கடலை பருப்பையும் திரட்டுப்பாலையும் வைப்பார்களாம். இப்படி வீட்டு திண்ணையிலே பூசணைக்காயிலிருந்து நெல்லிக்காய் மற்றும் கரும்பு கட்டு பழவகை வரை அனைத்தையும் சீர்வரிசையாக பரப்பி வைப்பார்களாம். இதைதான் பசை பரப்பு என்பார்களாம். அதாவது கல்யாண கிளி யார் என்றால் அந்த ஆண்டாள்தான். பெரியாழ்வாரின் மகளாக திருத்துழாய் வனத்திலே கண்டெடுக்கப்பட்டவள் அந்த ரங்கமன்னாரை திருமணம் செய்து கொள்வதற்காக 30 பாசுரங்களான திருப்பாவையையும் நாச்சியார் திருமொழி பாடல்களையும் எழுதியவள் அந்த மாலா கைங்கரியத்திலே பகவானுக்கு அதாவது தன்னுடைய தந்தையாருக்கு அந்த மாலா கைங்கரியத்திலே உதவியாக இருந்து மாலைகளை தொடுத்து வந்தாளாம். அவ்விதமாக அந்த மார்கழி மாதத்திலே நோன்பாக தைல காப்பு உற்சவம் நடைபெறும். எண்ணெய், பசும்பால், தாழம்பு, நெல்லிக்காய், இளநீர் உட்பட்ட 61 வகை மூலிகைகளை சேர்த்து 40 நாட்கள் காய்ச்சப்படும் தைலத்தை ஆண்டாளுக்கு சமர்ப்பிப்பார்களாம். பிறகு இந்த தைலத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்களாம். இரவிலே ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் வடை, தேன்குழல், அப்பம், புட்டு, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், பால் ஆகியவை அரவண பிரசாதமாக நிவேதிக்கப்படுகின்றன. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த கோவிலிலே எழுந்தருளிருக்கும் ஆண்டாள் இடது கையிலே கிளியுடன் காட்சி தருகிறாள். ஒவ்வொரு நாளும் ஆண்டாளின் கையிலே புதுக்கிளி காட்சி தரும். வைஷ்ணவ திருத்தலங்களிலே வேறெங்கும் காண முடியாத தனி சிறப்பு பெற்ற இந்த கிளியை கல்யாண கிளி என்று கூறுவார்களாம். அப்படி அந்த ஆண்டாள் சேவிக்கும் ரங்கமன்னார் ஆகிய எம்பெருமான் திருவேங்கடமுடையானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்தில் இப்பொழுது நாம் சேவித்து கொண்டிருப்பது மாங்கல்ய பூஜை. அந்த மாங்கல்ய பூஜையை நாமும் சேவிக்கலாம். இப்படி இந்த கிளி ஆண்டாளுக்காக அரங்கனிடம் தூது சென்ற கிளி சுகபிரம்ம மகர்ஷியை கிளி ரூபத்திலே தூது அனுப்பினாளாம் ஆண்டாள். தூது சென்று வந்த கிளியிடம் என்ன வரம் வேண்டும் என்று ஆண்டாள் கேட்க
இதே கிளி ரூபத்திலே தங்கள் கையில் என்றென்றும் நான் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாராம். அன்றிலிருந்துதான் ஆண்டாளின் திரு எடக்கையிலே சுகபிரமம் கிளியாக காட்சி தருகிறார். தூது சென்ற கிளியால் ஆண்டாளுக்கு அவள் விரும்பிய கணவன் கிடைத்ததால் இந்த கிளி கல்யாண கிளி என்று போற்றப்படுகிறது. அப்படி அந்த ஆண்டாள் அந்த கிளியை கூட நன்றாக வளர்த்து வந்தாளாம். ஆண்டாளின் இடக்கையிலே வீற்றிருக்கும் அழகிய இந்த கிளியானது தினமும் புதியதாக உருவாக்கப்பட்டு அணிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அணிவிக்கப்படும் இந்த கிளியை உருவாக்குவது ஒரு தனிய கலை. இதற்கென்றே ஒரு குடும்பத்தினர் அந்த கோவிலின் அருகிலே வசிக்கின்றார்களாம். இவ்வாறாக அந்த தினமும் மாலை நேர பூஜையின் பொழுது இந்த கிளி ஆண்டாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. மறுநாள் காலை விஸ்வரூப தரிசனத்திற்கு முன்பு இந்த கிளி எடுக்கப்படும். இதை பெறுவதற்கு கடும் போட்டிகள் இருப்பதாகவும் முன்பதிவு செய்து கொண்டு அவற்றை பெறுவார்களாம் பக்தர்கள். இவ்வாறாக வெளியூர் பக்தர்கள் இந்த கிளியை உடனே பெற முடியாத நிலையின் பொழுது இது போன்ற கிளிகளை தயாரித்து அங்கே பூஜை பொருள் விற்கும் கடைகளிலே விற்பார்களாம். அந்த கிளியை வாங்கி அர்ச்சகரிடம் கொடுத்தால் அவள் ஆண்டாள் பாதங்களில் சமர்ப்பித்து பூஜை செய்து கொடுப்பாராம். அதனை வீட்டிலே வைத்து பூஜை செய்து வந்தால் திருமண தடை நீங்கும், குடும்பத்திலே சுபிக்ஷம் நிறைந்து காணப்படும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. அப்படி அந்த ஆண்டாள் அந்த எம்பெருமானை திருமணம் செய்து கொள்கிறாள். இந்த கோவிலின் கர்ப்பகிரகத்திற்கு முன்னால் அமைந்துள்ள மண்டபத்திலே ஜொலிக்கும் அரையணையில் சாய்ந்த கொண்டையுடனும் அழகிய கிளியுடனும் ஆண்டாள் செங்கோல் ஏந்திய நிலையிலே ரங்கமன்னார், கை கூப்பிய நிலையிலே கருடாழ்வாராகிய மூவரும் காட்சி அளிக்கிறார்கள். இவ்வாறு மூவரும் ஒரே சந்நிதியில் தரிசனம் தருவது வேறெங்கும் கிடைக்க காண கிடைக்காத அபூர்வ தரிசனம் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறாக அந்த ஆண்டாள் போற்றும் ரங்கமன்னார் அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில ரங்கமன்னாராகவும் இங்கே திருமலையிலே திருவேங்கடமுடையானாகவும் அவதாரம் எடுத்து பக்தர்களை அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானின் திருக்கல்யாண மகோத்சவத்திலே இப்பொழுது மாங்கல்ய பூஜை முடிந்து மாங்கல்ய தாரணம் நடைபெற உள்ளது. நாம் அந்த மாங்கல்ய தாரணத்தை சேவிக்கலாம். லக்ஷ்மி ரமண கோவிந்தா, தாத்ரி ரமண கோவிந்தா, ஏழ்மலையானே வேங்கடவனே கோவிந்தா கோவிந்தா என்றும் சப்தகிரிவாசனே கோவிந்தா கோவிந்தா என்று செவிக்கலாம். ஓம் நமோ வெங்கடேசாய. பகவானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்தில் இப்பொழுது மாங்கல்ய தாரணத்தை செவிக்கலாம். ஸ்ரீதேவி பிராட்டிக்கு முதலில் மாங்கல்யத்தை தாரணமாக செய்கிறார் அர்ச்சக சுவாமி. லக்ஷ்மி ரமண கோவிந்தா கோவிந்தா ராஜானே குருதா அத சீதா சாவித்ரி ஸ்ரீதேவியை நம மாங்கல்ய தாரணம் கரோமி. சோமகம் ராஜாரமசுஜதாந்திரோவேதாஸ்தேருத்தீதாவித்ரி அரண்யை நம மாங்கல்யதாரணம் கரோமி. மாங்கல்யதாரணமஹோர்த்தஸ்மஹோர்த்தோஸ்து. சதமதமுளை உன்னாடதா
अदृशकम समान आयु प्रमोशे स्वाह तन्नो अग्ने वरुणस्य विद्वान् देवस्य कैडोपगासिष्टाः यजिष्ठवर्णमस्सोड जानो विस्वाद्वेषागम प्रमोमग्यस्मत् स्वाहा सत्तन्नो अग्ने वमापभूति नेदिष्टो अस्यावृषो यष्टो अवयक्ष्मण वरुणकम राण विडकम सगवाणि स्वाहा तमग्ने अयासया सन्मनसा गितः अयासन विषयाणि विशेषक स्वाहा चित्तं च स्वाहा चित्तस्य स्वाहा आकोदं च स्वाहा आकोदश्च स्वाहा विज्ञातं च स्वाहा विज्ञानं च स्वाहा मनश्च स्वाहा शक्वरेश्च स्वाहा दृढश्च स्वाहा पूर्णमाच्च स्वाहा बृहच्च स्वाहा अनन्तरं च स्वाहा ओं भू स्वाहा ओं भुव स्वाहा ओं शिव स्वाहा ओं भूर्भुवस्व स्वाहा हृदय नमकुस्ताः हृदय नमकुस्ताः स्वस्ति नमकुस्ताः देवसवित प्रासावीः श्री सुना सुन प्रीत वैवाहिक महोत्सवकर्मांगोपासनाग्नो हज होम गरीष्ये अवधेरमुण्यस्व स्वस्थिरमुण्यस्व देवसवित प्रसुवा इमान लाजानामित्यपि गार्या इमान लाजाना वपामि समृद्धिकरणान् मम तुभ्यं च सम्मननां तथग्नेरनुमन्यताम् इयन्नार्युपभ्रूतेऽग्नौ लाजानावपन्ति दीर्घायुरस्तु मे पतिरेदन्तां ज्ञातयो मम स्वाहा इमान् लाजानावपामि समृद्धिकरणान् मम तुभ्यं च सम्मननां तथग्नेरनुमन्यताम् इयन्नार्युपभ्रूतेऽग्नौ लाजानावपन्ति दीर्घायुरस्तु मे पतिरेदन्तां ज्ञातयो मम स्वाहा इमान् लाजानावपामि समृद्धिकरणान् मम तुभ्यं च सम्मननां तथग्नेरनुमन्यताम् इयन्नार्युपभ्रूतेऽग्नौ लाजानावपन्ति दीर्घायुरस्तु मे पतिरेदन्तां ज्ञातयो मम स्वाहा ओं भू स्वाहा ओं भुव स्वाहा ओं शिव स्वाहा ओं भूर्भुवस्व स्वाहा हृदय नमकुस्ताः हृदय नमकुस्ताः स्वस्ति नमकुस्ताः देवसवित प्रासावीः प्रीत्यर्थं महोत्सवकर्मांगं औपासनाग्नौ सर्वप्रायश्चित्तार्थं मधुदेवविष्णावतरघोष्ठ्ये हृदयमुञ्जस्व हृदयमुञ्जस्व स्वस्ति नमुञ्जस्व देवसवित प्रसुवा ओं अतो देवा अवन्तनागतो विष्णुभुजक्रमे पृथिव्या सुतता विस्वाहा इदं विष्णुभुजक्रमे त्रयधानिदे पदं समूढमस्य भागं सुरे स्वाहा त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोपादाभ्यः ततो धर्माणि धारयन् स्वाहा विष्णोः कर्माणि पश्यतगतो व्रतानि वस्पसे इन्द्रस्य गजस्सका स्वाहा तद्विष्णोः परमं पदकं सदा पश्यन्ति सूरयः देवजक्षुरायुतग्स्वाहा तद्विप्रा स्वामि पण्यभो जाग्रवाकं समिन्दते विष्णोर्यत्परमं पदग्स्वाहा ओं भू स्वाहा ओं भुव स्वाहा ओं शिव स्वाहा ओं भूर्भुवस्व स्वाहा उदयनमकुस्ताः उदयनमकुस्ताः स्वस्तिनमकुस्ताः देवसवित प्रासावीः प्रणानागम्या अस्यां सुवितौ श्री सिंहासुनः प्रीत्यर्थं लोकक्षेमार्थक्रियमाण वैवाहिक महोत्सवकर्मांगमोपासनाग्नौ कर्मसाद्गुण्यदृष्टान्तो मम करिष्ये हृदयमुञ्जस्व हृदयमुञ्जस्व स्वस्थिरमुञ्जस्व देवसवितः प्रसुवा मां यदस्य कर्मणोत्तरीरिचं विद्वान्योनिमहाकरं मुग्ने स्वाहा अग्नगेन्नाथाय स्वाहा अग्नगेन्नपतगे स्वाहा प्रजापतगे स्वाहा इन्द्राय स्वाहा विश्वेभ्यो देवेभ्य स्वाहा सर्वाभ्यो देवताभ्य स्वाहा सर्वत्रैवादिष्टकं सर्वत्रैवानादिष्टं यतोऽस्मै स्वाहा अग्नगे स्पष्टकृते स्वाहा वास्तुपते नमो वास्तुपतगे स्वाहा यन्म आत्मनो बिन्दाभुरः जतवेदा विचर्षणि स्वाहा
पुनर्चक्षुरदात्नेन्द्र बृहस्पति पुनर्मेशनम चक्षुरा तमक्ष स्वाहा इष्टे स्वाहा वर्जनिष्टे स्वाहा बृहम दृष्ट स्वाहा निष्कृत्य स्वाहा दौराद्य स्वाहा दैवी स्वाहा तनो स्वाहा हृदय स्वाहा समृद्य स्वाहा सर्वसमृद्य स्वाहा स्वाहा शबदसे तेजसे जोमयिते स्वाहा यमस्य धीमहि मृत्योर्मे पाहि स्वाहा सूर्यस्य धीमहि चक्षुर्मे पाहि स्वाहा सोमस्य धीमहि चित्तम्मे पाहि स्वाहा वायोर्धीमहि प्राणान्मे पाहि स्वाहा ब्रह्मणो धीमहि बुद्धिम्मे पाहि स्वाहा सप्तते अग्ने शमिद सप्त जग्वा सप्तर्यस्य धाम प्रियाणि सप्तहोत्रस्वागते न स्वाहा अग्निर्भुक्त स्वाहा वेदिर्भुक्त स्वाहा ज्योर्भुक्त स्वाहा पृथ्वीभुक्त स्वाहा अग्निर्जीर्ण स्वाहा वेदिर्जीर्ण स्वाहा ज्योर्जीर्ण स्वाहा पृथ्वीजीर्ण स्वाहा प्रधान विद्वान्नष्टभृतेन पूर्णमाहुतिञ्जुहोमि मनसा प्रजापतये स्वाहा आज्यशेषम् इन्द्राय जुहोमि स्वाहा पूर्णाजमुहूर्तस्य मुहूर्तोऽस्तु अग्निस्तृप्यत वेदस्तृप्यत द्योस्तृप्यत पृथिवीस्तृप्यत ब्रह्माद्यास्तृप्यन्ताम् अवतेनमुक्स्ताहम् अवतेनमुक्स्ताहम् स्वस्तेनमुक्स्ताहम् देवसमितप्रासावि दक्षिणोत्तरदावयतान् देवताभ्यो नमः यदासकम् यथास्थम् दृष्टापयामि स्वपरार्थम् क्षेमाय पुनरागमनागच्छाम् अक्षतमक्षत्यैजुहोमि अक्षतमे एक्षेष्टा राज्यां दक्षिणागां प्रतीच्याम् उदीच्याम् उत्तरतः प्रतिविपणया पश्चिमतः विष्णो सदनमसि दक्षिणतः विष्णो सदनमसि उत्तरतः विष्णो सदनमसि प्राच्यां विष्णो सदनमसि सर्वान् प्रसमोक्य ग्रन्थिं विसृज्य अद्विप्रोक्ष्य आप्यागन्ताम् इति जुहोति आप्यागन्ताम् आपवोषधगोमृताम् प्रसदचितिवम् गच्छतो नो वृष्टिमेरय स्वाहा सुद्यन्ताम् देवसदनकम् सुद्यन्ताम् देवसदनम् ृगाघुषम तन्मे अस्तु त्रगाघुषम दीर्घायुत्मागा बलागा सतागासे त्रगाघुषम आपोघिष्टामकोपवस्थानवोर्जेदधातन मेरणाय चक्षसे यवस्वितमोर्गस्थस्य बाधगते हनः उषतीरिव मातरः यत्ते अग्ने वर्चस्ते नाहं वर्चस्वी भूयासं यत्ते अग्ने हरस्ते नाहं हरस्वी भूयासं मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं हुतासनम् ారాయణాగేర్పయామి భగత్స్మరణీనివాసార్పణమస్త బ్రహ్మణే నమః సోమాగ్రమః పునఃపాద్యంచమణీయం సమర్పయామి బ్రహ్మణే నమః సోమాగ్రమః యథాసుఖం యథాస్థానం ప్రతిష్టాపయామి స్వపనార్థం క్షేమాయ పునరాగమనాగచ్చ ఉపహారం సమర్పయామి అగ్నే నమః ఆజ్యోపహారం సమర్పయామి అగ్నే నమః ఆదిత్యోపగచ్చ
तत्सब्रह्मार्पणमस्तु सर्वं श्री श्रीभूमि नीला समेत श्री श्रीनिवासार्पणमस्तु। ओम नमो वेंकटेशाय। लाज होमं प्रधान होमं पूर्णाहूति अंजनी मिडुदले सेवित्तोम। इप्पोळुदु वारणमायिरम कैंकर्यत्तै सेविक्क उल्लोम। ஸ்ரீவில்லிபுத்தூரிலே திருமாலுக்கு கைங்கரியம் செய்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வார் தன்னுடைய தவத்தின் பயனால் கோவில் அருகிலுள்ள துளசி வனத்திலே பெண் குழந்தையை கண்டு கோதா என்ற பெயருடன் அவளை வளர்த்து வந்தார். அந்த கோதா தேவியானவள் மாலைகளை தொடுத்து பூமாலையுடன் பாமாலையும் தொடுத்தாள். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்கொடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான் என்று அந்த பாசுரங்களை பாடிக்கொண்டே தேங்காய்களை உருட்டுகிறார்கள். அப்படி அந்த பாசுரங்களை கூறி தன்னுடைய கணன் விற்த்தாந்தங்களை தன்னுடைய தோழிகளுக்கு கூறும் படலமே இந்த வாரணமாயிரம். வாரணமாயிரம் கைங்கரியத்தை நாம் சேவித்தோம். அடுத்ததாக மாலா பரிவர்த்தனம், மாலைகளை மாற்றுதல். எம்பெருமானுக்கும் நாச்சிமார்களுக்கும் இடையே இருக்கும் இடைவெளியை சமீபப்படுத்த இந்த மாலா பரிவர்த்தன கைங்கரியத்தை நாம் சேவிக்க உள்ளோம். முதலில் ஸ்ரீதேவி பிராட்டிக்கும் அடுத்தது பூமி பிராட்டிக்கும் அந்த மாலைகளை சமர்ப்பிப்பார்கள். ஆண்டாள் தன் முக அழகு பார்த்த தட்டொளி இந்த கோவிலின் கருவறையில் அடுத்தே உள்ள அர்த்த மண்டபத்தின் எதிரே உற்சவ மூர்த்திகளுக்கு நேராக மணிமண்டபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கன்னி பெண்கள் இதனை வணங்கினால் வேண்டியது நிறைவேறும் என்றும் இந்த கோவிலில் அருகிலுள்ள கண்ணாடி கிணறு மிகவும் புகழ்பெற்றது என்றும் இப்படி அந்த அவதரித்த அந்தமே ஆண்டாள் அவதரித்த துளசி வனத்தில் உள்ள மண்ணை எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டாலும் திருமண தடைகள் நீங்கும் என்றும் இப்பொழுது அந்த மாலா பரிவர்த்தனத்தை அவள் தொடுத்த மாலைகளை அந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கின்றனர். தினந்தோறும் நடைபெறும் இந்த கைங்கரியத்தை இப்பொழுது மாலா பரிவர்த்தனத்திலே நாம் சேவித்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீதேவி பிராட்டிக்கு அந்த மாலையை அனுப்பினார். அதை தொடர்ந்து ஸ்ரீதேவி பிராட்டி அந்த மாலையை தான் அணிந்து கொண்டு எம்பெருமானுக்கு அனுப்புகிறார். அந்த எம்பெருமானுடைய தோள்களை அலங்கரிக்கும் பொழுது பக்தர்கள் எல்லாம் எங்கள் பெருமாள்தான் மிகவும் உயர்ந்தவர் என்று கூறுவார்களாம். அதேபோல் எம்பெருமான் தன்னுடைய தோள்களை அணிந்த மாலையை திரும்பவும் பூமி பிராட்டிக்கு அனுப்ப இருக்கிறார். பூமி பிராட்டிக்கு கொண்டு சென்று அந்த மாலையை அவளுடைய கழுத்திலே அணிவிக்கிறார் அர்ச்சக சுவாமி. ஏற்கனவே தான் தொடுத்த அந்த மாலைகளை எம்பெருமானுக்கு அணிவிக்க அனுப்புவதற்கு முன்பு தன்னுடைய கழுத்திலே போட்டு அழகு பார்த்து கொண்டாள் அந்த கோதாதேவி சூடி கொடுத்த நாச்சியார். லக்ஷ்மி ரமண கோவிந்தா, தாத்ரி ரமண கோவிந்தா, கோவிந்தா என்று அந்த பூமி பிராட்டியை அடிபணிந்து திரும்பவும் அந்த மாலையை எம்பெருமானுடைய தோள்களை அலங்கரிக்க சென்று கொண்டிருக்கிறது அந்த மாலையானது. இவ்வாறாக மூன்று முறை மாலா பரிவர்த்தனத்தை நாம் சேவித்தோம். அந்த நாச்சிமார்களை எம்பெருமானுடைய பக்கத்திலே அந்த தங்க சிம்ஹாசனத்திலே ஆசீனப்படுத்துகிறார்கள். அதைத் தொடர்ந்து எம்பெருமானுடைய திருமண காட்சியை நாம் சேவித்து கொண்டிருக்கிறோம். இந்த மாலா பரிவர்த்தனத்தை தொடர்ந்து அக்ஷதாரோபணம் என்னும் தலம்பராலு கைங்கரியம், அதைத் தொடர்ந்து மங்கள நீராஜனத்துடன் திருக்கல்யாண மகோத்சவம் நிறைவேறுகிறது. உலகெங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் கூட அந்த எம்பெருமானுடைய கருணா கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று செவித்து கொண்டு ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து கொண்ட பக்தர்கள் கூட தங்களுடைய கோரிக்கையை பெருமாளிடம் வைத்து சேவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இப்பொழுது நாம் சேவிக்க இருப்பது அக்ஷதாரோபணம் என்னும் தலம்பராலு கைங்கரியம். தலையிலே பரிவட்டம் கட்டிக்கொண்டு வெள்ளி வட்டிலில் இருக்கும் அக்ஷதையை மூவரின் சிரசின் மீதும் தூவி அதைத் தொடர்ந்து மங்கள நீராஜனத்தை சமர்ப்பிக்கிறார் அர்ச்சக சுவாமி. ஓம் நமோ வெங்கடேசாய, கோவிந்தா கோவிந்தா. பிடிக்கிட்ட தலம்ரால பெண்ணி கூத்துரு, கொந்த பெடமரளி நம்பினே பெண்ணி கூத்துரு. பிடிக்கிட்ட தலம்ரால பெண்ணி கூத்துரு, கொந்த பெடமரளி நம்பினே பெண்ணி கூத்துரு. ஜவரா
నవ్వీనే పెండ్లి కూతురు
Oh.